வெல்கம் பேக் டு அம்மாஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டோம். அது எப்படியோ கஷ்டப்பட்டு கட்டி முடிச்சிட்டோம். இன்னொரு ஆசை என்ன அப்படின்னா, கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஸோ இன்றைக்கி கார் வாங்க தான் போயிட்டுருக்கோம். எப்படி சொல்கிறது, எல்லார் லைஃப்லேயும் இருக்கோம் இல்லையா, எனக்கு ஒரு வீடு ஒரு கார் இருந்தால் போதும்ப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எங்களுக்கு ஒரு வீடு வந்துருச்சு. இன்னொரு கார் மட்டும் ஒன்று குறையா இருக்குது, அதையும் போய் வாங்கிட்டு வந்துடலாம், எதுக்கு அதையும் விட்டு ஓப்பன அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கீப்பா டிரைவிங் ஆல்வேஸ். இந்த அப்புக்குட்டி ஹாய் சொல்லு, ஹாய் முத்தா குத்தா. நாங்கள் வந்துட்டு கார் வாங்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். சென்னை போயிட்டுருக்கோம். ஃப்ரம் மேல்மருவத்தூர்லேருந்து சென்னை போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு இன்னும் என்ன கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணலை. சும்மா அப்படியே போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 கார் இந்த கம்பெனி இது வாங்கலாம், இந்த பிராண்ட் கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நான் போயிட்டு அதை ஒரு vlog-ஆக எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்களோட சஜஷனும் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கார் வாங்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அச்சோ, கார் ஷோரூம் தாண்டிட்டோம். நாங்கள் வந்துட்டு கார் வாங்க போகிறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ கடைசியாக நாங்கள் வந்துட்டு ஷோரூம் கிட்டே வந்துட்டோம். ஸோ ஷோரூம் தான் இப்போ வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். அண்ட் இதுதான் அந்த ஷோரூம். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். பார்த்தீங்களா, நாங்கள் கார் வாங்க வந்துட்டோம். எவ்வளோ டிசைனாக வச்சுருக்காங்க, எவ்வளோ பிராண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் ஆடி கார் வாங்குறீங்க இல்லை பென்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கும். பட் இவங்க இந்த இடத்துல எல்லா கார்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ ஷாப் நேம் வந்துட்டு F&S டாய்ஸ் ஷாப் பேர். இது போரூரில் இருக்குது, ஃபாதர் அண்ட் சன் டாய் ஷாப்ஸ். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு. இவங்க ரொம்பவே ரீசனபிளான ரேட்டுக்கே தராங்க. அப்புக்குட்டி வந்துட்டு இங்கே வந்தோடனே எல்லா கார்லேயுமே ஏறி உட்காந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டாரு. கார் மட்டும் இல்லை, இவங்ககிட்ட நிறைய பைக்ஸ் கூட இருக்குது. ஸோ எல்லாமே அவர் ட்ரை பண்ணி பார்த்துட்டாரு. அவனுக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனாலும் ஓகே அப்படின்னு தான் சொல்லுவான் போல். பட் நாங்கள் வந்துட்டு இந்த கார் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இது அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட் இயர் பர்த்டேக்கே வந்துட்டு அவருக்கு கார் வாங்கி தரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அந்த டைமில் எங்களால் முடியலை. ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்துட்டு அவரோட பர்த்டே, செகண்ட் இயர் பர்த்டே, அதுக்காக இந்த கார் வாங்கி தந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவனுக்கும் இந்த கார் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். அவன் கீழே இறங்கவே இல்லை. ஆக்சுவலாக அவன் வந்து பயப்படுவான் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அவன் வந்துட்டு பயப்படல, ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக ரொம்பவே வந்து ஏறி உட்காந்துட்டு அவனே ஒன்ஸ் வந்து அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் அவனாவே எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது, ஃப்ரண்ட் அண்ட் பேக் இது பண்ணுறது, ஸ்விங் பண்ணுறது எல்லாமே அவனாவே பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு அதை விட்டு தூக்குனாலே அழுதுருவான் போல், அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். ரொம்பவே பெஸ்ட் ப்ரைஸாக அவங்க பண்ணி தந்துட்டுருக்காங்க. இது வந்துட்டு கோடவுன் அப்படிங்கிறதால உங்களுக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும். நீங்கள் ரீட்டெயிலாக போகிறீங்க அப்படின்னா, ஷாப்ஸ் போகிறீங்கன்னா அங்கே இருக்கிற ரேட்டுக்கும் இது கோடவுனுங்கிறதால உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்க்கே அவங்க வந்து பண்ணி தந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். இவர் தான் இந்த கடை அண்ணா. 20-25 வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இதில் ஸ்விங் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபார்வர்ட் பேக்மே ஸ்விங் மேக் ஷேக்கிங் உங்களுக்கு ரைட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வேண்டாம் தான் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் சாங்ஸு, ஹார்னு எல்லாமே வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வெயிட் பண்ணிட்டு போகிறது வந்து ஒரு 25 kg கொடுக்கணும். ஏஜ் வந்து 6 years யூஸ் பண்ணணும். ஓகே, அந்த பட்டன் சாங் சேஞ்ச் பண்ணுறது. அப்போ அம்மா பாரு நல்லா இருக்கா? ஓகேவா? இது ஓகேவா உனக்கு? ஆனா இது மெட்டீரியல் கொஞ்சம் ரஃபா தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவாங்க. தூக்கி இப்படி தூக்கி போட்டுட்டோமா? டாய்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மேனுஃபேக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி பாலி HDP மெட்டீரியல் வாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் உடையாது, கிராக் விடாது, தேயும் என்ன இடிச்சாருன்னா தேயும் ஸ்க்ராட்ச் ஆனா தரும். அவ்வளோ சீக்கிரம் உடையாது, ஸ்க்ராட்ச் கிராக் விடாது. மெட்டீரியல் நல்லா இருக்கும். தலைக்கெல்லாம் கவுத்து போட்டாலும் அடிச்சாலும் ஒன்றா இருக்காது.
ஸ்கிராச்சஸ்லாம் வரும் அந்த மாதிரி இந்த கண்ணாடி பிடிங்கி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். ஏதாவது சைக்கிள் வச்சிருக்காரு, அது மேலே ஏறி நின்றுட்டு விடுவாரு. பசங்க எல்லாமே இது குழந்தை கரெக்டாக வந்து ஹைட். இவங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கங்க. ஜீப், கார், அப்புறம் வந்து பைக்கு, லேடிஸ் ஸ்கூட்டர், அந்த மாதிரியெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஜீப்ஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த ப்ளூ கலர் ஜீப் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் என்னென்னா இது எல்லாத்த விட இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இது வந்து வீட்டில் வச்சு அவங்க ஓட்ட முடியாது, வீடு சின்னதாக இருக்கிறதால ஓட்டுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதை வந்து வாங்கலை. இல்லைனா இதை தான் கண்டிப்பாக வாங்கியிருப்போம். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த ஜீப் வந்துட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்படியே பார்க்க ஒரிஜினல் கார் மாதிரியே இருக்குது. ஆனால் இது கிட்ஸ்க்கான கார், ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக நான் தான் வந்துட்டு இந்த கார் தம்பிக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கட்டாயப்படுத்தி வாங்கி கொடுத்துட்ருக்கோம். எதனால் அப்படின்னு பார்த்தா, நமக்குலாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஓகே நமக்கும் இதெல்லாம் கிடச்சதுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சிருப்போம். அப்புக்குட்டிக்கு வந்து பைக் ஓட்டுற ஆசை வந்துருச்சு. அதனால ஒரு பைக்கை தூக்கிட்டு வந்து வச்சு அவரே ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவனுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தான் இருக்குன்னு தெரியல, ரொம்ப என்ஜாய் பண்ணானா. அப்போ எல்லாத்தையும் கொடுத்தா எல்லாத்தையும் வச்சு ஓட்டிட்டு இருப்ப போல. என்னாச்சுடி? இந்த சைஸ் தானே இருக்கும் அது? இதோட சைஸ் பெருசு. 12 வோல்ட்ஸ் கேட்டகரி. இதெல்லாம் வந்து 6 வோல்ட் கேட்டகரி. சிங்கிள் மோட்டார். 12 வோல்ட்ஸ் கேட்டகரி, டபுள் மோட்டார். இந்த கிரீன் கலர் வந்துட்டு டிராக்டர். இது வந்து 70 kgs வரைக்கும் தாங்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க BMW. அப்புறம் வந்துட்டு இது கூப்பர் கார் பக்கத்தில் இருக்கிறது. இதெல்லாம் என்ன கார்னு எனக்கே தெரியல. இந்த கார் தான் வாங்கியிருக்கோம், ஒயிட் கலர் தம்பிக்கு. ஆனால் இது நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு. ஆனால் இது பர்த்டேக்கு தான் நல்லா ஒரு ஹால் புக் பண்ணி கிராண்டாக போடும்போது இது உட்கார வச்சு என்ட்ரி கொடுத்தோன்னா அழகாக இருக்கும். இந்த தேவர் வீட்டு பொண்ணுன்ற ஒரு மூவியில் வந்து பேபி ஷாம்லி வந்து ஓட்டிகிட்டு இருப்பாங்க அந்த கார். ஒரு குரங்கு கூட உட்காந்து எனக்கு அது வந்து பார்க்கும்போதெல்லாம் தோணும், இந்த மாதிரி கார் நமக்கு இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால தம்பிக்காச்சும் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வாங்கி கொடுத்துருக்கோம். இரு அப்போ நீ ஒன்றும் பண்ணாத, அது பிடிச்சிக்கோ. ரொம்ப நல்லா இருக்கு. இது ஜாஸ்தி போயிடுச்சுன்னா வேற கிடைக்குமா? நாங்கள் கார் வாங்க வரோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அது வந்துட்டு இந்த கார் தான். நாங்கள் அப்புக்குட்டிக்கு தான் கார் வாங்க வந்தோம், எங்களுக்கு இல்லை. ஆல்ரெடி நான் காரில் தான் 2 vlogs எடுத்து போட்டிருக்கேன், அதனால் உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போதைக்கு கார் வந்துட்டு அப்புக்குட்டிக்கு தான். இந்த ஷாப் தான் வந்திருக்கோம். என் அண்ணா தான் வந்துட்டு ஓனர்.
நீங்கள் வந்துட்டு தாராளமாக இங்கே வரலாம். ரொம்பவே பெஸ்ட் ப்ரைஸாக தராங்க அவங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். அவங்களே சஜஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ இந்த கேஜி குழந்தை இந்த வெயிட் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த கார் போகலாம், இல்லை ஜீப் போகலாம், இல்லை பைக் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்களே நிறைய சஜஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அவங்கக்கிட்ட கொரியர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கொரியருக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதோட எக்ஸ்ப்ளனேஷனும் கூட அவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக இவங்களுக்கு கால் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீ இந்த கார்ல உட்காந்துக்கோ. இல்ல உனக்கு காலைல ஏன் பயமா இருக்கு. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? பாரு, யாருமே ஓட்டக்கூடாதான். தலைவர் ஏறி அருமையா உட்கார்றது பாருங்க. சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம். இந்த டிராக்டரில் வந்து நானே உட்கார்ந்தேங்க. இதுக்கு ஒன்றுமே ஆகலை. இது வந்துட்டு 70 kg வரைக்கும் தாங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் உட்காந்தேன். அதுக்குள்ளே என் பையனுக்கு பொறுக்கலை, அழுது எங்கிட்ட பிடுங்கிட்டான். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திட்டு இருக்கான். நீ இதுல கால் வைய, இதுல கால் வைய. சரி, போது விடு, போது விடு. சார்ஜர், ரிமோட், அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவன் என்ன பண்றேன்னு பாருங்க. நீங்க ஏதாவது செய்யுங்க, நான் அப்படியே உட்காந்து ஓட்டிட்டு இருக்கேன் அது வரைக்கும். அது ஏஞ்சி உட்காந்துச்சு. இல்ல இல்ல, நம்ம அந்த காருக்கே போயிடலாம். இங்க பாரு, இங்க பாரு, இது எதுக்கு கொடுத்துருக்காங்க? இது எதுக்குடா கொடுத்துருக்காங்க? தேங்க்யூ சோ மச் பிரதர். அடுத்தது கிளம்பிட்டு. ஆக்சுவலாக அப்புக்குட்டிக்கு கூட அந்த ஜீப் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்களுக்குமே பிடிச்சிருந்தது. பட் அதை எடுத்தால் வீட்டில் அவன் ஓட்ட முடியாதுங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நாங்கள் அதை எடுக்கல. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சீட்டும் பெருசாக இருந்தது, நிறைய ஃபீச்சர்ஸ் இருந்துச்சு அந்த ஒரு ஜீப்பில் வந்துட்டு. ஃபைனலி நாங்கள் வந்து ஒயிட் கலர் பென்ஸ் காரே வாங்கிட்டு கடை அண்ணாக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இந்த கார் எங்கள் கார் டிக்கியில் பத்தாது அப்படின்னு தான் நினச்சோம். பட் நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு, அதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு விக்கிப்பா. ஏய், நாங்கள் ஒரு காரையே ஒரு காருக்குள்ளே வச்சுட்டோம். ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புக்குட்டி வந்துட்டு காரை பார்த்து பயப்படுவான்னு நினச்சோம். ஆனால் அவன் வந்து கண்டிப்பாக பயப்படல. நல்லாவே ஏறி உட்காந்துட்டு விளையாடவே ஆரம்பிச்சிட்டான். எங்களுக்கே ஆச்சரியமாக தான் போச்சு சீரியஸாகவே. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்துட்டு அவனை விளையாட வச்சுட்டு தான் கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டான் அவன். நாங்கள் காரில் ஏறி உட்காந்ததும் பட் நாங்கள் டிக்கியில் வாங்கி வச்சுட்டோம். அவனுக்கு தெரியாது நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு. ஓகே, வழக்கம் போல் எங்கேயாவது விளையாட வச்சு கூட்டிகிட்டு வராங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு அவனும் சும்மா விட்டுட்டான்.
வீட்டுக்கு வந்துட்டு அந்த காரை எடுத்துகிட்டு மேலே வரும்போது அவனுக்கு பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான், ரொம்பவே சந்தோஷப்பட்டான் குழந்தை. வந்த உடனே அந்த காரில் ஏறி உட்காந்து குதித்து விளையாண்டு ஒரு ஸ்டேஜில் அந்த சாங்ஸ் எல்லாம் போட்டு எங்களுக்கு தலைவலியே வந்து தூக்கி மேலே வைக்கிற அளவுக்கு போயிட்டோம். ஆனால் அதுக்கப்புறமா வந்துட்டு அவன் இல்லை எனக்கு அது வேணும் அப்படின்னு அதை கையை காமிச்சு அம்மா பூ பூ அப்படின்னு கேட்டு அதை எடுத்து மறுபடியும் எங்கள் உயிரை வாங்கிட்டு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்க வாங்க. இந்த லட்சத்தில் தான் அவர் உள்ளே போய் உட்கார்றாரு விளையாடுறதுக்கு. உங்களுக்கு இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.